Good morning students, welcome to our Sheba group of school online class. Today we are going to discuss about unit 5. Unit 5 la vandu enna lesson paaka porona, the cell. Okay va, the lesson name is the cell. The cell na enada, first of all, cell is made up of one or two cell is made up of tissue abindrathu nammalku ellarkume theriyum. So the basic is cell, and the cell illama endha or tissue फॉर्म आगे टिश्यू इलामा ऑर्गन फॉर्म आगे ओकेवा वो बेसिक सो सेलो क्लासिफिकेशन एपी मेन थिंग नम्बर एमें सेल से और स्ट्रक्चर प्रॉपर स्ट्रक्चर सीना स्ट्रक्चर इलामें सो अलमे वरा दिस इज अ बेसिक स्टेप फॉर अन ऑर्गन और ऑर्गेनिज्म मेडिंग ओके ऑर्गेनिज्म मेड आगुदा अगर बेसिका वो नम्बर सेल देव सो देर आर टू टाइप्स ऑफ सेल्स प्रोकैरियोटिक सेल्स एंड यूकैरियोटिक सेल्स ओके टू टाइप्स ऑफ सेल्स सो प्रोकैरियोटिक वो वर्दना बैक्टीरिया साइनोबैक्टीरिया इत रेंडा वो प्रोकैरियोटिक नो ट्रू न्यूक्लियस न्यूक्लियस वो ट्रूवा देन यूकैरियोटिक सेल वो प्लांट सेल्स एंड एनिमल सेल्स ट्रू न्यूक्लियस वो इला प्लांट्स एंड एनिमल सेल्स अबिंद्रांगा सो पारंग फर्स्ट वो द स्ट्रक्चरल ऑर्गेनाइजेशन ऑफ द सेल द स्ट्रक्चरल ऑर्गेनाइजेशन ऑफ द सेल पारंग ए टाइपिकल सेल कंसिस्ट्स ऑफ थ्री मेजर पार्ट और टाइपिकल सेल वो थ्री मेजर पार्ट्स वो अब एंड आउटर सेल मेम्ब्रेन द लिक्विड साइटोप्लाज्म एंड न्यूक्लियस थ्री मेजर पार्ट द आउटर सेल मेम्ब्रेन वो सेल्ल को वह आउटर पार्ट आउटर सेल मेम्ब्रेन एंड देन अंद लिक्विड साइटोप्लाज्म वो एंड देन न्यूक्लियस देन an analogy to the body's internal organ like eyes heart lungs etc idella irukku organelles or specialized structure and perform valuable functions irukku idella vandu necessary for normal cellular operation adhaadu normal cellular operation and also idella vandu distinct many distinct structure vandu irukku and the structure da enna nu solranga na organelles abin solranga idu vandu within the cell la da vandu irukku so idella enna enna irukku body la इंटरनल ऑर्गन लाइक हाइज हार्ट लंग्स एनालॉजस अर्गनलें स्ट्रक्चर वो ना सो फंक्शन वो नेसेसरी यदि नॉर्मल सेलुलर ऑपरेशन को डिस्टिंग स्ट्रक्चर वो ऑर्गनल्स अब नेक्स्ट साइज ऑफ द सेल इंबर सेलोड साइज़स नाम पाक सेल वो मे वेरी फ्रॉम माइक्रोमीटर माइक्रोमीटर वो माइक्रोमीटर मीन्स मिलियंस ऑफ अ मीटर मिलियंस ऑफ द मीटर वो फ्यू दा वो सेंटीमीटर ओकेवा मतलब वो मिलियंस ऑफ मीटर माइक्रोमीटर इन द मोस्ट सेल्स आर माइक्रोस्कोपिक एंड कैन नॉट बी सीन इन द नेकेड आईज नम्मलोड नेकेड आईसाल कंडिप्पा पार्क मुडियादु ओनली माइक्रोस्कोप आल दान पार्क मुडियुम इदुवुम ऑब्जर्व पण्रदुक्कुम वंदु नमक्कु वित् द हेल्प ऑफ माइक्रोस्कोप आल दान नम्मलाल पण्ण मुडियुम अप्पडिन्ट्टु सोल्रांग द स्मालस्ट साइज ऑफ द सेल वो बैक्टीरिया वो प्रेसेंट आमाल स्मालस्ट साइज ओकेवा इन साइज वो एपड़ी रेंज ऑफ 0.01 ओकेवा माइक्रोमीटर माइक्रोमीटर ओकेवा एंड 0.05 माइक्रोमीटर इधो माइक्रोमीटर दा स्टार्ट फ्रॉम 0.01 माइक्रोमीटर 0.5 माइक्रोमीटर वरिक्कुम साइज वो सोल्रांग शेप्स वो एपड़ेल सेल्स आर वो डिफरेंट शेप्स फॉर एग्जांपल सम शेप वो कुछ नर्व सेल्स ब्लड सेल्स मसल सेल्स इलामें ओकेवा ओकेवा सो इत साइज वो ना चलें नेक्स्ट वो डिफ्रेंट शेप अद्डी ऑन दि अदर हैंड द लार्जस्ट सेल इज द एग ऑफ दि ऑस्ट्रिच विच 170 मिलीमीटर अदावद लार्जस्ट सेल वो एना एग ऑफ द ऑस्ट्रिचलता अब ऑस्ट्रिचो एग्लिया अल वो 170 दैट मीन्स 170 मिलीमीटर अब
சொல்கிறாங்க. அதோட இருக்கிறதுல தான் வந்து நிறையா இருக்குது. அதே மாதிரி நான் ஸ்மாலஸ்ட் செல்லோட சைஸ் வந்து எதில் சொல்லியிருந்தேன், இன் பாக்டீரியான்னு சொல்லியிருந்தேன். ஓகேவா, அதோட சைஸ் நான் மறுபடியும் ரிமைண்ட் பண்ணுறேன், 0.01 மைக்ரோமீட்டர்லேருந்து 0.5 மைக்ரோமீட்டர் வரைக்கும். லார்ஜஸ்ட் செல்லோட சைஸ் வந்து எக் ஆஃப் தி ஆஸ்ட்ரிச், ஓகேவா, ஆஸ்ட்ரிச்சில் 170 மில்லி மீட்டர் வரைக்கும் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இதோட வித்து வந்து அவ்வளோ இருக்குது. இதையும் வந்து நம்மளால் நான் சொல்கிறல லார்ஜஸ்ட் சைஸ்ன்ற, பட் ஆல்சோ அதை வந்து நம்மளால் என்ன பண்ண முடியாது, நேக்டைஸில் பார்க்க முடியாது, மைக்ரோஸ்கோப்பில் தான் நம்மளால் பார்க்க முடியும். இந்த ஹியூமன் நர்வ் செல்ஸை வந்து பிலீவ்டு டு பி எ லாங்கஸ்ட் செல், அதாவது இன் ஹியூமன் பாடியில் வந்து எது லாங்கஸ்ட் செல்னால் வந்து நர்வ் செல்ஸை தான் சொல்கிறாங்க. ஓகேவா, நர்வ் செல்ஸை தான் வந்து லார்ஜஸ்ட் செல் இன் த ஹியூமன் பாடி அப்படின்னு. நர்வ் செல்ஸ் வந்து எப்படி இருக்கும்னா, ஃபஸ்ட்டு இது வந்து ஷேப்ஸ்லலாம் வரும். நிறைய டைப்ஸ் ஆஃப் செல்ஸ் வந்து நம்ம ஹியூமன் பாடிஸில் வந்து இருக்குது. அதில் நர்வ் செல்ஸோட ஸ்ட்ரக்சர் வந்து எப்படி இருக்கும்னா, ஃபஸ்ட்டு அந்த ஹெட்லைக் அந்த பார்ட் சென்டரில் இருக்கும், இதுலேருந்து வந்து கனெக்ட் ஆகிருக்கும் அந்த செல்ஸு, ஆக்சான் வந்து இதில் கனெக்ட் ஆகிருக்கும். இந்த மாதிரி தான் நர்வ் செல்ஸோட ஸ்ட்ரக்சர் வந்து ப்ரெசென்ட் ஆகிருக்கும். ஃபுல்லாக அது கனெக்ட் ஆகிட்டு கீழே வந்து அந்த நர்வ் பார்ட், அந்த சிக்னல்ஸ்லாம் கொடுக்கல, அந்த பார்ட் வந்து இதில் கனெக்ட் ஆகிருக்கும். அண்ட் தென் இது இங்கே வந்து ஹெட்டில் வந்து இப்படி இருக்கும். ஓகேவா, திஸ் இஸ் எ ஸ்ட்ரக்சர் ஆஃப் அ நர்வ் செல், திஸ் இஸ் த லார்ஜஸ்ட் செல் அப்படின்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு வந்து என்ன இருக்குன்னா, நெக்ஸ்ட்டு செல் வந்து ரெட் பிளட் செல்ஸ், தட் மீன்ஸ் RBC. ஓகேவா, ரெட் பிளட் செல்ஸ் அது எப்படி இருக்கும்னா, பிளேட் லைக் ஸ்ட்ரக்சர் வந்து இருக்கும் அதில். இது வந்து பிளேட் லைக் ஸ்ட்ரக்சர் வந்து இதில் ப்ரெசண்ட் ஆகிருக்கும். இதுதான் வந்து RBCயோட ஸ்ட்ரக்சர், எல்லா செல்ஸும் வந்து இப்படி தான் இருக்கும். அண்ட் தென் லாஸ்ட் வந்து மசில் செல்ஸ். மசில் செல்ஸ் வந்து உங்களுக்கு எப்படி இருக்கும்னா, இன்டர் கனெக்டட் தான் எல்லாமே. ஒரு செல்லோட ஸ்ட்ரக்சர் வந்து இந்த மாதிரி தான் இருக்கும், நியூக்ளியஸ்லாம் எல்லாமே ப்ரெசென்ட் ஆகிருக்கும். அதான் சொல்லியிருக்கேன், ஹியூமன் பாடிஸில் கண்டிப்பாக எல்லாருக்கும் வந்து செல்ஸ் வந்து டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் நிறையா இருக்குது. எல்லாரோட மசில் செல்லும் இப்படி தான் இருக்கும், எல்லாரோட நர்வ் செல்ஸும் இப்படி தான் இருக்கும், RBC இப்படி தான் இருக்கும். ஓகேவா, இதில் ஹையஸ்ட் லார்ஜஸ்ட் வந்து நர்வ் செல்ஸ். ஸோ மசில் செல்ஸ் இது தான். இது எப்படி கனெக்ட் ஆகிருக்கும்னா, அப்படியே ஒரு ஒரு செல்லும் வந்து இதே மாதிரி தான், இப்படி தான் வந்து அதோடய ஸ்ட்ரக்சர் வந்து கனெக்ட் ஆகிருக்கும். இது எல்லாமே சேர்ந்து தான் மசில் செல். அதே மாதிரி இது எப்படி கனெக்ட் ஆகிருக்கும்னா, இதுவும் அதே மாதிரி தான் இப்படி தான் கனெக்ட் ஆகிருக்கும். ஓகேவா, நம்ம கனெக்ட் எப்படி தனித்தனியாக கனெக்ட் ஆகிருக்குன்னு சில பேருக்கு தெரியாது. ஸோ நான் அதை தான் வந்து ட்ரா பண்ணி காட்டுறேன். இப்படி தான் ஒன்று ஒன்றா கனெக்ட் ஆகிருக்கும். இப்போ இந்த சைடு ஒன்று வந்து கனெக்ட் ஆகிருக்கும். ஓகேவா, புரியுதா, இப்படி தான் கனெக்ட் ஆகிருக்கும். RBC செல் வந்து மொத்தமாக அப்படியே பஞ்சாக வந்து தான் இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம பார்க்க போகிறது என்னதுன்னா, பிளான்ட் செல் அண்ட் அனிமல் செல், இதை ரெண்டு தான் நம்ம பார்க்க போகிறோம். பிளான்ட் செல்னா என்னது, அனிமல் செல்னா என்னதுன்றதை நம்ம பார்க்க போகிறோம். இதில் கண்டிப்பாக நியூக்ளியஸ்ன்ட்டு ஒன்று இருக்கும். ஓகேவா, அந்த நியூக்ளியஸில் வந்து இருக்கிறதுனால தான் இது பிளான்ட் செல் அண்ட் அனிமல் செல்ஸ். பிளான்ட் செல்ஸ் எல்லாமே வந்து பிளான்ட்ஸ்லையும், அனிமல் செல்ஸ் எல்லாமே ஆர்கனிசம், ஹியூமன் பாடி, அனிமல்ஸ் இதில் எல்லாத்துலேயும் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ போத் பிளான்ட் அண்ட் அனிமல்ஸ் ரெண்டுமே வந்து மேடப் ஆஃப் செல்ஸ் தான், செல்ஸ் இல்லாமல் மேடப் ஆயிருக்காது. இது ரெண்டுமே வந்து யூகேரியாட்டிக் இன் நேச்சர் அப்படின்னு சொல்கிறாங்க. அண்ட் ஆல்சோ டிஃபைன்டு மெம்ரைன் வந்து பவுண்டட் நியூக்ளியஸ், இதோட மெம்ரைன்லாம் வந்து பவுண்டட் வித் நியூக்ளியஸ்ன்னு சொல்கிறாங்க. பிளான்ட் செல்ஸ் பார்த்திங்கன்னா, இட் இஸ் யூஸ்வலி லார்ஜ் இன் சைஸ், அதோடய சைஸ் வந்து லார்ஜாக இருக்கும். அதே மாதிரி அதோடய நேச்சர் வந்து வெரி ஹார்ட் இன் நேச்சர் தான் பிளான்ட் செல்ஸில். இப்போ நான் எல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணுறது எல்லாமே பிளான்ட் செல்ஸ். ஓகேவா, அண்ட் தென் இந்த பிளான்ட் செல்ஸில் வந்து குளோரோபிளாஸ்ட் இருக்கும், இதில் வந்து குளோரோஃபில் வந்து கண்டெயின் ஆகிருக்கும் அப்படின்றாங்க. அண்ட் தென் இந்த பிளான்ட் செல்லில் வந்து லார்ஜ் வேக்யூல்ஸ் அண்ட் சென்ட்ரியூல்ஸ் ஆர் ஆப்சண்ட் அப்படின்றாங்க. இந்த பிளான்ட் செல்ஸில் வந்து லார்ஜ் வேக்யூல்ஸ் இருக்கும் அண்ட் சென்ட்ரியூல் வந்து ஆப்சண்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது வந்து அனிமல் செல்ஸ். அனிமல் செல்ஸில் வந்து என்னென்னா,
smaller than the plant cells. Plant cells வந்து compare பண்ணும்போது அது smallerஆ இருக்கும்னு சொல்றாங்க. இது வந்து so hard as a plant cell. இது வந்து not hard as a plant cell. Plant cell compare பண்ணும்போது plant cell இருக்க hard மாதிரி வந்து இந்த செல்ல இருக்காது அப்படிங்கறாங்க. இதுல செல் வால் வந்து கண்டிப்பா absent-ஆ இருக்கும். குளோரோபிளாஸ்டோ வந்து இதுல absent. இது ரெண்டுமே அதுல வந்து plant cell-ல present ஆயிருக்கும். இதுல absent-ஆ இருக்கும். And animal cells may have many small vacuoles. நிறைய small vacuole வந்து animal cells-ல இருக்கும் அப்படினு சொல்றாங்க. Centrioles are found in a animal cell. Animal cells-ல centriole வந்து found ஆயிருக்கும். ஆனா வந்து plant cell-ல centriole வந்து absent ஆயிருக்கும். Next நாம பார்க்க போறது 3 dimensional cell structure. ஒரு cell structure 3 dimensional-ல எப்படி இருக்கும்ன்றத page number 63-ல வந்து உங்களுக்கு கொடுத்திருக்காங்க. இதுல cell membrane ஒரு cell-ல இருக்கிற cell membrane, nucleus, nucleolus, cytoplasm, mitochondria, Golgi complex, endoplasmic reticulum, இது எல்லாமே இருக்கு. The above cell show a 3-dimensional view. Okay, வா அந்த 3-dimensional காட்டும் அப்படினு சொல்றாங்க. ஒரு செல்லோட ஸ்ட்ரக்சர், அதுல சைஸ், ஷேப், லொகேஷன், அதோட ஆர்கனல்ஸ் ஆஃப் தி செல் எல்லாமே வந்து டிஃபரெண்டா இருக்கும் அப்படினு சொல்றாங்க. இந்த லெசன் வந்து உங்களுக்கு இதோட முடியுது. ஓகேவா, நெக்ஸ்ட் லெசனில் வந்து நம்ம நெக்ஸ்ட் பார்ப்போம். இந்த லெசனில் என்ன பார்த்தோன்றத ஒரு கிளான்ஸாக நம்ம பார்த்துக்கலாம். ஓகேவா, இந்த செல்ஸ் இதில் வந்து ஃபஸ்ட்டு கிளாசிஃபிகேஷன் ஆஃப் செல்ஸ் வந்து பார்த்தோம். அதில் என்னென்ன இருக்குது? 2 types இருக்குது, ப்ரோகரியோட்டிக் அண்ட் யூகரியோட்டிக். ப்ரோகரியோட்டிக்கில் வந்து நோ ட்ரூ நியூக்ளியஸ் இருக்கும், இதில் வந்து ட்ரூ நியூக்ளியஸ் வந்து இருக்கும் யூகரியோட்டிக்கில். ப்ரோகரியோட்டிக்கில் வந்து பாக்டீரியா அண்ட் சைனோ பாக்டீரியா, அதெல்லாம் வந்து நேச்சுரல் ஐஸால் நம்மளால் பார்க்க முடியாது. அண்ட் தென் இந்த சைடு வந்து பிளான்ட் செல் அண்ட் அனிமல் செல்ஸ், இது எல்லாம் வந்து மேடப் ஆஃப் ஆகிறது வந்து செல்லால் தான். இதையும் வந்து நேச்சுரல் ஐஸால் நம்ம பார்க்க முடியாது. நெக்ஸ்ட்டு நம்ம பார்த்தது ஸ்ட்ரக்சரல் ஆர்கனைசேஷன் ஆஃப் த செல். இதில் வந்து என்னென்ன பார்த்தோம்? அந்த ஸ்ட்ரக்சரல் ஆர்கனைசேஷன் பார்த்தோம், அந்த சைஸ் ஆஃப் த செல் பார்த்தோம். ஸ்மாலஸ்ட் வந்து நம்மளுக்கு பாக்டீரியாவில் தான் இருக்குது, அது 0.01 தான் வந்து ஸ்மாலஸ்ட் டு 0.5 வரைக்கும் இருக்கு. அண்ட் லார்ஜஸ்ட் செல் வந்து 170 millimeter இன் த ஆஸ்ட்ரிச் எக், அதில் தான் இருக்குது. அதையும் நம்ம மைக்ரோஸ்கோப்பில் தான் பார்க்க முடியும். அண்ட் தென் வேறு என்ன செல் நம்ம பார்த்தோம்னா, ஹியூமன் பாடியில் இருக்கிற லார்ஜஸ்ட் செல்லை வந்து பார்க்குறோம். அது என்னதுன்னா வந்து நம்மளுக்கு நர்வ் செல்லுன்னு சொல்கிறோம். நர்வ் செல் பார்த்தோம், அதோட இதோட ஸ்ட்ரக்சர்ஸ்லாம் நம்ம பார்த்தோமா, ஆர்பிசி, மசில் செல் அண்ட் நர்வ் செல், அது எப்படி இன்டர் கனெக்ட் ஆயிருக்குன்றதை பார்த்தோம். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம பிளான்ட் செல்ஸ் அண்ட் அனிமல் செல் பார்த்தோம். பிளான்ட் செல்ஸில் எப்படிலாம் ப்ரெசென்ட் ஆயிருக்கு, என்னென்னலாம் ப்ரெசென்ட் ஆயிருக்கு அப்படின்றத பார்த்தோம். அண்ட் தென் அனிமல் செல்ஸில் நம்மளுக்கு எதுலாம் ஆப்சண்ட் அண்ட் எதுலாம் ப்ரெசென்ட்னு பார்த்தோம். அண்ட் உங்களுக்கு 3D dimensional வேணும்னா பேஜ் நம்பர் 63-ஐ வந்து நீங்கள் பார்த்துக்கோங்க. ஓகே ஸ்டூடெண்ட், ஐ ஹோப் தட் யூ ஆல் ஆர் அண்டர்ஸ்டாண்ட் டுடே வீடியோ கிளாஸஸ். சி யூ இன் த நெக்ஸ்ட் கிளாஸ். தேங்க்யூ.